அனைவருக்கும் வணக்கம். நான் அசோக் ராஜ். இந்த வீடியோல நம்ம எத பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்டின்னா, லிஃப்ட்னா என்ன அப்டின்றத பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். லிஃப்ட் அப்டின்னா எல்லாருடைய மைண்டுக்கும் நாம வர்றது பார்த்தீங்க அப்டின்னா, ஒரு ஃப்ளோர்ல இருந்து இன்னொரு ஃப்ளோர நம்ம அக்சஸ் பண்றதுக்கு அ இருக்கிற ஒரு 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 விதமான ஒரு அ எக்விப்மெண்ட் தான் நம்ம லிஃப்ட்ன்னு அப்டின்னு நம்ம எல்லாருமே சொல்லுவோம். ஆஃப் கோர்ஸ் அது லிஃப்ட் தான். அது எலிவேட்டர் அப்டின்ற ஒரு நேம் இருக்கு அதுக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற லிஃப்ட் அப்டின்றது HVAC ரிலேட்டடுக்கான ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு வேர்ட். அதாவது சில்லர் லிஃப்ட். பர்ட்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா, சில்லர்ல ஏர் கூல்டு சில்லர், வாட்டர் கூல்டு சில்லர் இருக்கும்போது, பர்ட்டிகுலரா வாட்டர் கூல்டு சில்லர் நீங்க ரொம்ப அதிகமா யூஸ் பண்ணும்போது, இந்த சில்லர் லிஃப்ட்ன்ற வேர்ட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதிலயும் பர்ட்டிகுலரா சென்ட்ரிஃபியூகல் சில்லர்ஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது, இந்த சில்லர் லிஃப்ட் பத்தி ரொம்ப அதிகமா டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ, சில்லர் லிஃப்ட்னா எத டினோட் பண்ணுது அப்படின்னு சிம்பிளா சொல்லப்போனா, அது ஒரு ஹெட் பிரஷர். ஹெட் பிரஷர் அப்படின்றது தான் ஒரு சில்லர் லிஃப்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஹெட் பிரஷர் தான் லிஃப்ட் அப்படின்றது. எதோட ஹெட் பிரஷர் அது? அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு அ ஒரு அ இட் இஸ் a பிரஷர் டிஃபரன்ஸ். ஒரு 2த்துக்குள்ள இருக்கிற ஒரு பிரஷர் டிஃபரன்ஸ் தான் லிஃப்ட். எதுக்குள்ள இருக்கிற பிரஷர் டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெஃப்ரிஜரன்ட் இன் த கண்டென்சர் அண்ட் ரெஃப்ரிஜரன்ட் இன் த எவாப்பரேட்டர். இந்த 2த்துக்கும் இடையில இருக்கிற ஒரு பிரஷர் டிஃபரன்ஸ் தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, லிஃப்ட் அப்படின்னு சொல்றோம். சில்லர் லிஃப்ட் அப்படின்னு சொல்றோம். இன்னும் இந்த பிரஷரை டெம்பரேச்சருக்கு ரிலேட் பண்ணி நீங்க சொல்லணும் அப்படின்னா சொல்லலாம். டெம்பரேச்சரை டினோட் பண்ணி நீங்க லிஃப்ட் அப்படின்றத டிஃபைன் பண்ணலாம். எப்படி டிஃபைன் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ் எதுக்கு உள்ள டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ் அப்படின்னா, ஹாட் வாட்டர் லீவிங் ஃப்ரம் யுவர் கண்டென்சர் அண்ட் கோல்டு வாட்டர் லீவிங் ஃப்ரம் யுவர் சில்லர் சிஸ்டம். இந்த ரெண்டுத்துக்குள்ள இருக்கிற டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ் நீங்க லிஃப்ட்னு கூட நீங்க டிஃபைன் பண்ணலாம். சரிங்களா? இது ஒரு சின்ன டெஃபினேஷன் தான். இத பத்தி நம்ம ஃபுல்லா உங்களுக்கு தெரியணும். சில்லர் லிஃப்ட்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகணும் அப்படின்னா, நம்ம நார்மல் ரெஃப்ரிஜரேஷன் சைக்கிள் நீங்க நம்ம இந்த பிளாக் டயர் மூலியமா உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். உங்களுக்கு தெரியும் ஜெனரலா ஒரு வாட்டர் கூல்டு சில்லர் அப்படின்னா என்னென்ன காம்போனன்ட்ஸ் இருக்கும்? கம்ப்ரசர், கண்டென்சர், அந்த கூலிங் டவர் இருக்கும். அடுத்து எக்ஸ்பேன்ஷன் வால்வ், அப்புறம் எவாப்பரேட்டர். இதுதான் ஜெனரலான இருக்கிற ஒரு காம்போனன்ட். அதுக்கப்புறம் நிறைய இடையில வால்வ்ஸ் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஹைட் பண்ணிட்டேன். சிம்பிளா மேஜரா ஐ மீன் சிம்பிளிஃபை பண்ணி சொல்லணும்னா இவ்வளவுதான். சரிங்களா? கம்ப்ரசர் என்ன ஜாப் பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியும். கம்ப்ரசர் என்ன பண்ணுது அப்படின்னா, இங்க இருக்கிற சேச்சுரேட்டட் வேப்பரை உங்களுக்கு சூப்பர் ஹீட்டட் வேப்பரா கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறது. எல்லாமே லோ பிரஷர் இருக்கிறத ஹை பிரஷரா உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது. லோ பிரஷர், லோ டெம்பரேச்சர், ஹை பிரஷர், ஹை டெம்பரேச்சரா மாத்தி உங்களுக்கு கண்டென்சர்ல கொடுக்குது. கண்டென்சர்ல போற அந்த வேப்பர் என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு என்ன சொல்றது? கம்ப்ரசர்ல ஐ மீன் அந்த கண்டென்சர்ல போற அந்த வேப்பர் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சூப்பர் ஹீட்டட் வேப்பர் பாத்தீங்கன்னா கண்டென்ஸ் ஆகி உங்களுக்கு ஒரு லிக்விட் ஃபார்ம்ல உங்களுக்கு ரெஃப்ரிஜரன்ட் லிக்விட் ரெஃப்ரிஜரன்ட்டா உங்களுக்கு கொஞ்சம் வெளியில வரும். அது சேச்சுரேட்டட் லிக்விட்னு வச்சுக்கோங்க. சேச்சுரேட்டட் ரெஃப்ரிஜரன்ட். அந்த சேச்சுரேட்டட் ரெஃப்ரிஜரன்ட் திருப்பி எக்ஸ்பேன்ஷன் வால்வ் வரும். எக்ஸ்பேன்ஷன் வால்வ்ல இருந்து வரும்போது அங்க இங்க எல்லாமே ஹை பிரஷர், லோ டெம்பரேச்சர் இருக்கும். திருப்பி எவாப்பரேட்டர்ல வரும்போது பாத்தீங்க அப்படின்னா, எவாப்பரேட்டர் எக்ஸ்பேன்ஷன் வால்வ் தாண்டி வரும்போது உங்களுக்கு எல்லாமே லோ பிரஷர், லோ டெம்பரேச்சர் லிக்விட் ஐ மீன் ரெஃப்ரிஜரன்ட் லிக்விட் பாத்தீங்கன்னா இங்க எவாப்பரேட்டர்ல எவாப்பரேட்டர்ல இருந்து திருப்பி ரிட்டர்ன் வரும்போது கம்ப்ரசருக்கு எகைன் இன்புட் வரும்போது லோ பிரஷர், லோ டெம்பரேச்சர் வேப்பர் சேச்சுரேட்டட் வேப்பர் வரும். இந்த சைக்கிள் கண்டினியூஸா நடந்துட்டு இருக்கும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த எவாப்பரேட்டர்ல தான் உங்களுக்கு பில்டிங்ல இருக்கிற அந்த வாட்டர்ஸ், அதாவது உங்க பில்டிங்ல இருக்கிற லோட்ஸ் ஏஹெச், சிஎஸ்சி, ஃபேன் காலிட் என்னெல்லாம் கொடுத்துருக்கீங்களோ அதோட வாட்டர் இங்க வரும். அந்த வாட்டர் இது உள்ள அந்த எவாப்பரேட்டர் காயில் உள்ள போயிட்டு திருப்பி அதுல இருந்து உங்களுக்கு கூல்டு வாட்டர் ஐ மீன் சில்டு வாட்டர் அங்க போகும். ஹாட் வாட்டர் திருப்பி ரிட்டர்ன் வரும். இந்த ப்ராசஸ் இப்படி நடந்துட்டு இருக்கும். இங்க என்னெல்லாம் அப்சர்வ் பண்ணுதோ, அந்த ரெஃப்ரிஜரன்ட் என்ன அப்சர்வ் பண்ணுதோ, வாட்டர்ல இருந்து ரெஃப்ரிஜரன்ட்குள்ள இங்க வரும். ஹீட் எப்படி ஜெனரலா ஒரு சின்ன ஒரு இதுதான். உங்க பில்டிங்ல இருக்கிற ஹீட் இந்த ரெஃப்ரிஜரன்ட் அப்சர்வ் பண்ணிட்டு தான் அந்த ஹீட் தான் உங்களுக்கு கண்டென்சர்ல போயிட்டு கூலிங் டவர் வழியா அட்மாஸ்பியருக்கு ரிஜெக்ட் பண்ணுது. கரெக்ட்டுங்களா? அதான் அந்த கான்செப்ட் தான். இங்க இருந்து அப்சர்வ் பண்ணிட்டு இங்க ரிஜெக்ட் பண்ணுது. அப்சர்வ் அண்ட் ரிஜெக்ட். அப்சர்வ் இன் தி எவாப்பரேட்டர் அண்ட் ரிஜெக்ட் இன் தி இங்க கண்டென்சர்ல இங்க இங்க இதுல இருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. ரெஃப்ரிஜரன்ட்ல இருக்கிற வாட்டர் எடுத்துக்கிட்டு அந்த வாட்டர் இங்க போயிட்டு உங்களுக்கு அட்மாஸ்பியர்ல அந்த வாட்டர்ல இருக்கிற ஹீட்டை எடுத்துட்டு திருப்பி இந்த ப்ராசஸ் ஐ மீன் கூல்டு வாட்டர் இங்க நடக்குது. இந்த ப்ராசஸ் உங்களுக்கு தெரியும். இதுல அந்த லிஃப்ட்ன்றதை நான் எதை டிஃபைன் பண்றேன் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த எவாப்பரேட்டர் இந்த கம்ப்ரஸர்
இந்த ஹெட் ப்ரெஷர்ல தான் ரன் ஆகும் அப்படின்னு ஒரு சினாரியோ இருக்கு. லைக் என்ன சினாரியோ அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இது வந்து நான் வச்சுக்கோங்க, இது வந்து ஒரு 4 kPa கிலோ பாஸ்கல். ஓகே, ஸோ இது வந்து 4 கிலோ பாஸ்கல் இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ பாஸ்கல். சரிங்களா? ஸோ இந்த பார்ல சொன்னா நம்ம பார்ல சொல்லிட்டோம் 4 பார் 10 பார். ஓகே, ஸோ 4 பார் 10 பார் அப்படின்னா என்னன்னா, இப்போ இந்த கம்ப்ரஸருடைய இந்த சைடு நம்ம என்ன சொல்லுவோம், கம்ப்ரஸருடைய சக்ஷன் சைடு நம்ம என்ன சொல்லுவோம், லோ ப்ரெஷர் சைடு சொல்லுவோம். கரெக்ட்டுங்களா? கம்ப்ரஸருடைய டிஸ்சார்ஜ் லைன் நம்ம என்ன சொல்லுவோம், ஹை ப்ரெஷர் சைடு சொல்லுவோம். கரெக்ட்டுங்களா? லோ ப்ரெஷர் சைடுனா கம்ப்ரஸருடைய சக்ஷன் சைடு, ஹை ப்ரெஷர் சைடுனா கம்ப்ரஸருடைய டிஸ்சார்ஜ் சைடு. ஸோ இந்த லோ ப்ரெஷர் சைடில் இந்த வர ரெஃப்ரிஜரண்ட்டோட ப்ரெஷர் எவ்வளோ இருக்குன்னா 4 பார். ஓகேவா? அந்த 4 பார் இங்கே இருக்கு. இந்த கம்ப்ரஸர் என்ன பண்ணுன்னா அந்த ரெஃப்ரிஜரண்ட் வேப்பரை, அந்த சேச்சுரேட்டட் வேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸ் பண்ணி அதோடைய டெம்பரேச்சரையும் ப்ரெஷரையும் இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கு கண்டென்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுப்பும். அப்போ கண்டென்சரில் போகும்போது அது வந்து சூப்பர் ஹீட் வேப்பராக போகுது. கரெக்டுங்களா? அப்போ அந்த ப்ரெஷர் வந்து இங்கே இருக்கிற 4 பார்னா இது வந்து கம்ப்ரஸ் பண்ணி அதோட ப்ரெஷரை வந்து எவ்வளோ ஆகுது அப்படின்னா 10 பாராக ஆகுது. கரெக்டுங்களா? ஸோ அந்த 4க்கும் இந்த 10க்கும் 4க்கும் இருக்கிற அந்த டிஃபரன்ஸ் இன் ப்ரெஷர் இந்த கண்டென்சர், ஐ மீன் ரெஃப்ரிஜரண்ட் இந்த எவாபரேட்டர் அண்ட் ரெஃப்ரிஜரண்ட் இந்த கண்டென்சர், அதுக்குள்ள இருக்கிற ப்ரெஷர் டிஃபரன்ஸ் எவ்வளவு? 6. ஸோ அந்த 6 இஸ் த மேக்ஸிமம் லிஃப்ட் ஆஃப் திஸ் பர்டிகுலர் சில்லர். ஸோ 6 bar இஸ் த மேக்ஸிமம் லிஃப்ட், 6 bar இஸ் த ஹெட் ப்ரெஷர் ஆஃப் தி சில்லர். கிளியரா? ஸோ இதுதான் நம்ம வந்து லிஃப்ட் அப்படின்னு சொல்லி சொல்றோம். கிளியரா? ஸோ லிஃப்ட் அப்படின்னா என்னன்னா இந்த ரெண்டுத்துக்குள்ள இருக்கிற டிஃபரன்ஸ் தான் நம்ம லிஃப்ட்னு சொல்லி சொல்றோம். இதில் வந்து லோ லிஃப்ட் கண்டிஷன், ஹை லிஃப்ட் கண்டிஷன்லாம் இருக்கு. ஸோ அதை பற்றி இன்னும் நம்ம வந்து டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ லிஃப்ட்னா உங்களுக்கு என்னன்றது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு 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 அந்த சின்ன ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கும் நான் நம்புறேன். லிஃப்ட் அப்படின்னா ஹெட் ப்ரெஷர். ஸோ இதுக்கும் உள்ள இருக்கிற அந்த ப்ரெஷர் டிஃபரன்ஸை தான் வந்து நம்ம வந்து ஹெட் ப்ரெஷர், அந்த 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 டிஃபரன்ஸை தான் வந்து நம்ம வந்து ஹெட் ப்ரெஷர் நம்ம டினோட் பண்ணுறோம். அதுதான் வந்து லிஃப்ட். ஸோ ஒரு சில்லருக்கும் ஒரு குறிப்பிட்ட விதமான லிஃப்ட் வந்து இருக்கு. ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு மேனுஃபேக்சர்ட்ட நீங்கள் போய் கேட்கும்போது அவங்க பர்டிகுலராக வந்து நீங்கள் இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் எந்த சில்லர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ, எந்த அந்த OEM-ட்ட போய் நீங்கள் அப்ரோச் பண்ணீங்கன்னா அவங்க பர்டிகுலராக சொல்லுவாங்க சக்ஷன் சைடில் வந்து இவ்வளோ தான் மேக்ஸிமம் பார் இருக்கும், டிஸ்சார்ஜ் சைடில் வந்து இவ்வளோ தான் இருக்கும். ஸோ இதோட மேக்ஸிமம் லிஃப்ட் வந்து இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மேக்ஸிமம் ப்ரெஷருக்குள்ளே தான் நம்ம வந்து கம்ப்ரஸரை நம்ம வந்து ரன் பண்ணோம் அப்படின்னா, லோ லிஃப்ட் கண்டிஷன் சொல்லுவாங்க. அந்த லோ லிஃப்ட் கண்டிஷனுக்குள்ளேயே நம்ம வந்து ரன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும்னா கம்ப்ரஸருக்கு ரொம்ப லோவான ஒர்க் நம்ம கொடுக்குறோன்னு அர்த்தம். லோவான ஒர்க்கு வந்து கம்ப்ரஸர் ரன் ஆகுது அப்படின்னா, ஸோ லோவான கன்சப்ஷன் எனர்ஜியை வந்து கன்சியூம் பண்ணணும்னு அர்த்தம். லோவான எனர்ஜியை கன்சியூம் பண்ணிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சேவிங் இருக்கும். தட் இஸ் எ சேவிங் ஃபார் யூ. ஸோ அதனால தான் எப்பவுமே வந்து இந்த மாதிரி சென்ட்ரிஃபிகல் சில்லர் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த லோ லிஃப்ட் கண்டிஷனை வந்து வராமல், ஐ மீன் அந்த ஹை லிஃப்ட் கண்டிஷன் போகாமல் அந்த லிஃப்ட்டை வந்து ப்ராப்பராக வந்து பார்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அலாரம் கூட வரும். லைக் ஒரு குறிப்பிட்ட செகண்ட் போச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து லோ லிஃப்ட்டுக்கு வராது, சர்ஜுக்கு வரும். ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ லிஃப்ட்னா என்ன அப்படின்றது ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சில்லர் சர்ஜன் என்னன்னு பார்ப்போம். ஸோ இதோட கண்டினியூஷன் தான் சர்ஜி வரும். ஸோ அந்த சர்ஜிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சில்லரில் வந்து ஒரு சில அலாட்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. சர்ஜ் வந்து இவ்வளோ செகண்ட் போச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ட்ரிப் பண்ணி விட்டுரும். அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றி இன்னொரு வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய்.